Sneezing challenge part 3. Yes. என்னன்னு இப்ப நாலு எடுத்து வச்சிருக்காரு. என்னன்னு காட்டுங்க. ஓகே. அந்த வித்தியாசமான என்ன அப்படி வளராதீங்க. உங்களுக்கு தெரியுதா? மிளகா பொடி, மூக்கு பொடி, மிளகு பொடி. டைம் ஆயிடுச்சு. தாங்க முடியல. ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வெல்கம் டு விஜய் பிரபா சேனல். இன்னைக்கு நாம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா ஸ்னீசிங் சேலஞ்ச் பார்ட் 3. ஏற்கனவே பார்ட் 1 பார்ட் 2 போட்டிருக்கோம். பார்க்காதவங்க நம்ம சேனல்ல போய் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்ட் 3 அளவுக்கு வர்றதுக்கு காரணம் நம்மளோட சப்ஸ்கிரைபர் வினோத்குமார் ஐடி ஓயாம கேட்குறாரு. எல்லா வீடியோலையும் அதை மட்டும் அனுப்பி விடுறாரு. ஸ்னீசிங் சேலஞ்ச் பண்ணுங்க அக்கா அக்கா அக்கான்னு. அதுவும் சிக்னிக் பவுடர் வச்சு பண்ண சொல்லிருக்காங்க. ஓகே, நம்ம அந்த பவுடர் கிடைக்கல. வந்து பக்கத்துல இருக்க ஆயுர்வேதிக் ஷாப்ல வந்து கேட்டோம், ஆனா வந்து கிடைக்கல. 2 டைம் கேட்டோம், 2 டைமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால நம்ம இந்த முறை கொஞ்சம் வித்தியாசமா ட்ரை பண்ண போறோம். அவருக்காகவே பார்ட் 3 வரைக்கும் வந்துருச்சு. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வீடியோ பிடிச்சிச்சுன்னா ஷேர் பண்ணி லைக் பண்ணி விடுங்க. இப்போ நாம வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து சேலஞ்ச் ஆரம்பிக்கலாம். இப்போ வந்து சேலஞ்சுக்கு தேவையானது என்னென்னன்னு இப்போ நாலு எடுத்து வச்சிருக்காரு. என்னென்னு காட்டுங்க. ஓகே, அந்த வித்தியாசமான வளராதீங்க, தண்ணி குடிங்க. அந்த வித்தியாசமான முறை என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு தெரியுதா? மிளகா பொடி, மூக்கு பொடி, மிளகு பொடி. இந்த 3 பொடியும் வச்சு நம்ம இன்னைக்கு ட்ரை பண்ண போறோம். ஏன்னா எனக்கு மூக்கு பொடியை வச்சு போட்டாலே வர மாட்டேங்குது. அதனால எக்ஸ்ட்ரா 2 திங்ஸ் வந்து எடுத்து வந்திருக்கேன். இதுக்கு மேல நிறைய பொருட்கள் வேணாம் அப்படின்ட்டு இந்த 3 வச்சு தான் நம்ம ட்ரை பண்ண போறோம். எனக்கு ஏற்கனவே தும்மல் இருமல் இருக்கு. இப்பதான் கொஞ்சம் டெங்குல இருந்து வந்துகிட்டு இருந்தேன். வீடியோ பண்ணணும்னு கூப்பிட்டேன். இப்போ வந்து இந்த 3 பொடியிலையும் யாருக்கு அதிகமா தும்மல் வருதுன்னு நாம பார்க்க போறோம். ஒரு பொடி வந்து ஒவ்வொரு 2 பேரும் மாத்தி மாத்தி ட்ரை பண்ணுவோம். தும்மல் யாருக்கு அதிகம் வருதோ அவங்க தான் வந்துட்டு வின்னர். ஓகே, வின் பண்ணவங்களுக்கு என்ன பிரைஸ்? ஒண்ணும் இல்ல, எடுத்து வைக்கல. ஒண்ணும் இல்ல. இது வந்து அந்த சப்ஸ்கிரைபர் வந்து சரி, இது ஒரு கேம் சேலஞ்சுக்காக தான், ஒரு என்டர்டெயின்மென்ட்காக. ஓகே, நாம வீடியோ நம்ம சேலஞ்ச் ஆரம்பிக்கலாமா? ஓகே, யார் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறது? நீனே ஆரம்பிச்சு. ஏய், வட்டோட நான் தான் ஆரம்பிக்கிறேன். ரெண்டு சேலஞ்ச்லயும். சரி, அதனால இந்த வட்டம் நீனு ஃபர்ஸ்ட். பிங்கி பாருங்க, போட்டு பாப்போமா? எதுக்கு? எதுல இருந்து ஆரம்பிக்கலாம்னு. சரி, நான் கண்ணை மூடி தொறறேன் மக்களே. எது வந்துட்டு நான் தொறறேனா அந்த இதுல ஆரம்பிக்கலாம். கண்ணை மூடு. மூக்குப்பொடி. ஓகே, மூக்குப்பொடியில இருந்தே ஆரம்பிச்சிடலாம். நல்லா உரி. அத்தாடி, இங்கேல கேக்குது சவுண்டு. தும்மல் வரும் பார்த்தா இருமல் வருது. தும்மல் வரலன்னா வச்சுக்க, அந்த மிளகா பொடி எடுத்து மூஞ்சிலே போட்டுருவேன். சளிதே வரும்னு நினைக்கிறேன். அங்க என்ன தெரிகிறது? கண்ணுல தண்ணி தான் மக்களே வருது. இந்த தடவை வித்தியாசமா. சரி, மூக்கு பொடி போட்டாலும் உனக்கு வராது. ஸ்ட்ராங் பாடி. இரும்ப கூடாது, தும்மணும். வரல. சரி, ஓகே, நான் ட்ரை பண்ணவா? என்ன வேகமா ஓகேங்கிற? என்கிட்ட எஸ்கேப் பண்ணா ஓகே தான் நினைக்கிற. அப்படி இல்ல, எனக்கு வரவே இல்லை. நான் என்ன பண்றது சொல்லுங்க பார்க்கலாம். எனக்கு முக்குழுது. இப்படிங்க, இப்போ நம்ம ட்ரை பண்ணுவோம். தும்மல் வர மாதிரி இருக்கு.
மூக்குப்பொடி போடாம போடுறதுக்கு முன்னாடியே தும்மல் வந்துருச்சு அப்பா. ஐட்டத்தை பார்த்ததே தும்மல் வந்துருச்சு மக்களே. டேப்லெட் இருக்குல்ல நைட்டுக்கு? மாத்திரை இருக்கா? போதும் 5 மேல போயிருச்சு. 7-8 போயிருச்சு. லிஸ்ட் பெருசா போயிட்டு இருக்கு. அவ்வளவுதான் நின்றுச்சா வருதா? வெயிட் கரோ. ஓ, இந்த மாதிரி சேலஞ்ச் எல்லாம் யாரா கண்டுபிடிச்சது? கொஞ்சம் வித்தியாசமான சேலஞ்ச் தான். கிட்டத்தட்ட ஒரு 10 தும்மலுக்கு வந்து நினைக்கிறேன். ஓகே 10-10க்குள்ளே வந்திருக்கோம். ஆனா தும்முனது வந்து விஜய் தான். அடுத்து வந்து செகண்ட் ரவுண்ட் ஸ்டார்ட் பண்ணலாம். நான் தான் வின்னர். நீங்க தான் வின்னர். மிளகா பொடியில நெக்ஸ்ட் பொடி. மிளகா பொடியில ஆரம்பிப்போம். ஐயோப்பா. உப்பு பொடி, மிளகா பொடி. பயமா இருக்கு. பயப்படாத. நீதான் தைரியமா நல்லாச்சே. சரி போடலாம். ஓடுவோம்னு எல்லாத்தையும் தட்டிலே போட்டுட்டு இருக்க. எரியுதா? எங்க காணா? புகை வரல, எதுவுமே வரல. இது சரி வராது. எங்க ஊர் மழையும் நின்றுச்சு. நாளைக்கு மழை வந்துச்சுன்னா உனக்கு கொண்டு வந்து நிப்பாட்டி எடுத்துட வேண்டியேன். தும்மல் வருதா இல்லையா? மழையில் நனைஞ்சவாகுது. மக்களே மிளகா அப்படியே போட்டு மூக்கெல்லாம் எரியுது. கண்ணில் இந்த பக்கம் தான் போட்டு இந்த பக்கம் கண்ணில் தனியா வருது. எரியுது. வயசு கூட மாறி போச்சு. என்னடி உனக்கு தும்மலும் வர மாட்டேங்குது, விக்கலும் வர மாட்டேங்குது, ஏப்பமும் வர மாட்டேங்குது. விக்கல் வரும். இது என்ன உடம்பு? ஏப்பமும் வரும். அவ்வளவுதானா? வரலையா? ஒரு மூக்கில் தானே முடிஞ்சிருக்க. அந்த பக்கம் முடியும். எனக்கு இங்க இருக்கிறதே எஃபெக்ட் தூக்குது. டைம் ஆயிடுச்சு. தாங்க முடியல. தண்ணி இருக்கு எடுத்து. தண்ணி எடுத்து மூக்கில் ஊற்ற முடியும். தொடச்சுக்க. கச்சி வச்சுக்க. தொடச்சுக்க மூக்க. வரல மக்களே. வரல. மூக்கு அடைக்குது. மழை போட்டு தும்மல் வரல. எரியுது. மூக்கு வந்து அடைக்குது. மேக்ஸிமம் உனக்காக இந்த தும்மல் சேலஞ்சே பண்ண சொல்றாங்க. அதனாலதான் எனக்கு வர மாட்டேங்குது போல. யாராவது மாத்தி கமெண்ட் பண்ணுங்க. இவன் பேரை சொல்லி என் பேரை சொன்னா வர மாட்டேங்குது. எனக்கு எல்லா சேலஞ்சிலுமே நான் தானே வின் பண்றேன். தும்மல் அதிகமா வந்து வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுனால உனக்கு தும்மலே வர மாட்டேங்குதுன்னு நினைக்கிறேன். வெளியில போய் தூசி புகையில அடிபட்டு வந்தாதான் தும்மல் அதிகமா வரும். எரிகிறதா? நல்லா எரிகிறதா? அடுத்து நான் தான். முடியல. வரல மக்கள். வரவே இல்லை. சரி அழுகாது. ஏற்கனவே வயிற்றுலாம் காந்தது. இதுல மூக்கு வேற காந்த போதா? பொடியை போட்டப்பே நல்லா தும்மல் வந்துருச்சு. மிளகாவை கொண்டு போய் உள்ள வச்ச மாதிரியே இருக்கிறான். மாதிரி இது என்ன செய்கிறது? எரிகிறதா? சும்மா வரல. அப்படி போட்டதே அங்க வர்ற மாதிரி இருந்துச்சு இங்க போய். ஆனா தும்மல் வரல. அது அப்படியே சரியாய் வந்துருச்சு. இது போய் மிளகா பொடி அரைச்சப்போ கூட தும்மல் வந்துச்சு. அது போயிட்டு அப்படியே காட்டுது. உன்னை விட நான் அதிகமாக வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். மிளகா பொடி காந்தது. 2 மூக்குலயே வச்சிட்டேன். நான் ஒரு மூக்குல தான் வச்சேன். அதுக்கே என்னால முடியல. அதாவது கடமைன்னு வந்துட்டா
கோட்டைச்சாமி கடுமை தவற மாட்டான். எரியுதானா வெளியில எரிஞ்சு ஓரளவு சரியாயிடுச்சு. உள்ள இழுத்தோம்ல அது உள்ள போய் அப்படியே எரியுது. தொண்டையில காந்துனா கூட தண்ணியை குடிச்சிடலாம். மூக்குக்குள்ள காந்ததே என்ன பண்றது? மூக்குக்குள்ள தண்ணியமா ஊத்த முடியும்? ஏன் இந்த மாதிரி சேலஞ்ச்? பக்கெட் நிறைய தண்ணியை புடிச்சு கொண்டு போய் மூஞ்சி வச்சு நிறைய போட்டுங்க. சரி அடுத்ததை பண்ணு. வரல வர்ற மாதிரி இருக்கு. வர்ற மாதிரி இருக்கு. ஆனா தும்மல் வரல. அடுத்து வந்து மிளகு பொடி தான் இருக்கு. இதை ட்ரை பண்ணிடுவோம். நீ மூக்கிலேயே வைக்கலன்னு நினைக்கிறேன். நீ இது வரைக்கும் ஒரு தும்மல் கூட தும்மல. வரவே இல்லையே. அப்புறம் எதுக்கு இந்த சேலஞ்சு? மூக்கு காந்ததான் செய்யுது. காந்தத எரி. ஐயோ மிளகு பொடி அதுன்னு இருக்கு போலயே. மிளகு பொடி மிளகா பொடியெல்லாம் தும்மல் வராது. மூக்கு பொடி போட்டாலே தும்மல் வரும். இந்த பொடியை ட்ரை பண்ணு. வரலையா? மக்களே பிரபாவுக்கு மிளகா பொடி ட்ரை பண்ணி மூக்கு தும்மல் வரல. இருமல் தான் வந்திருக்கு. ஓகே ஆல்ரைட். நீ ட்ரை பண்ணுவோம். சரி நம்ம ட்ரை பண்ணுவோம். ஏற்கனவே மூக்கு காந்தது. அவன் ஒரு ஆள் அழுகு பாரு. ஐயோ இனிமே சினிசிங் சேலஞ்ச் வருவ. எனக்கு எடுக்கலே பயமா இருந்துச்சு. தாளிக்கும் போது பச்சை மிளகா ஸ்மெல்லு மூக்குல ஏறினாலே அந்த ஒரு மாதிரி எரியும். மிளகா பொடியை வேற மூக்குக்குள்ள போட போறமே அப்படின்னு ஒரு மாதிரி வந்துச்சு. நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மூக்கு பொடி ஆரம்பிச்சிடலாம். முடிச்சிடலாமா? முடிச்சிடலாம். மூக்கு பொடி தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சிட்டோம்ல. போட்டா தும்மல் வர மாட்டேங்குது. இருமல் தான் வருது. இருமல் தான் மக்களே வருது. எரியுது. மக்களே தும்மல் வரல மக்களே. இவன் விஜய்க்காக வந்துட்டு மூக்கு பொடி செட் ஆகி தும்மல் வந்துச்சு. எனக்கு 3 பொடியுமே செட் ஆகல. அதனால அவ்வளவுதான். அப்படியே அது எல்லாம் பிடிச்சிட்டு போகுதா? வரல. எப்பயுமே ஃபர்ஸ்ட் மூக்கு பொடி எந்த பொடியா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் குறையேறி வந்தாதான் அதுக்கப்புறம் வந்துட்டு வராது. நம்ம எவ்வளவுதான் போட்டாலும் அது உடம்புக்குள்ளதான் போகும். எப்படி ஃபுல்லாக நினைஞ்சிருச்சுடாப்பா. நாளைக்கு கவச்சு போட்டுரு. அவனுக்கு தும்மலா வருது, எனக்கு இருமலா வருது. இதுக்கு மூக்குப்படி தான் பெட்ரு. மிளகாப்பொடி மல்லிப்பொடியெல்லாம் தேவையில்லப்பா. மூக்கு காந்தது. தெரியுது, என்ன பண்றதுன்னு தெரியல. திரும்ப மூக்குப்பொடி போடு சரியா? நான் ஒரு பொடி போடல. நான் ஒரு பொடியும் போடல, அவ்வளவுதான். இதோட வந்துட்டு
நம்மளோட ஸ்னீசிங் சேலஞ்ச் வந்து முடிஞ்சு பார்ட் 3யோட அவ்வளவுதான் முடிஞ்சு. நீ பார்ட் 4 5 எதுக்கு வந்து பயந்துட்டியா? நான் பயந்துட்டியா? நான் பயப்பட மாட்டேன். நான் வந்து தைரியமானாச்சு. அதனால வந்துட்டு பார்ட் 3யோட நான் அந்த பவுடர் கிடைக்குதான்னு பார்த்துட்டு வரேன். மறுபடியுமா? ஆமா சொல்லிட்டு வந்திருக்கேன், பாப்போம். ஓகே மக்களே, எனக்கு தான் தும்மல் அதிகமா வந்துச்சு. ஒரு தும்மல் கூட வரல. ஆமா மக்களே, உங்களோட மூக்கு ஆசைக்கு காத்துது. மூக்குலாம் எரியுதோப்பா. எனக்கு உள்ள போய் ஒரு மாதிரி இருக்கு. என்ன தலை சுத்துதா? தலையெல்லாம் சுத்தல மக்களே. இந்த சளி பிடிச்சா எப்படி ஒரு மாதிரி இருக்கும், அந்த மாதிரி இந்த உரப்பு ஃபுல்லா உள்ள போய் இங்க நிக்குது இதுக்குள்ள. உரப்பு சாப்பிட்டா எப்படி காணுமோ அந்த மாதிரி காணுது மூக்கு. ஆமா மக்களே. ஓகே, நாங்க இந்த வீடியோ இந்த சேலஞ்ச் இதோட முடிஞ்சுச்சு. நான் தான் ஜெயிச்சேன். விஜய் தான் ஜெயிச்சாங்க. 3 சேலஞ்சிலுமே விஜய் தான் ஜெயிச்சாங்க வெற்றிகரமா. நான் வந்து ரொம்ப பெருமைப்படுகிறேன். நான் தோல்வி அடைந்ததுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ரொம்ப பெருமையா இருக்கா? இதுல ஹைலைட் 3 பொடியுமே யூஸ் பண்ணி தும்மலே வராம இருக்கிற எனக்கு என்ன பார்த்து ரொம்ப பெருமையா இருக்கு. ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேலஞ்ச் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, அவ்வளவுதான். ஸ்னீசிங் வந்து பார்த்து நிறைவடைகிறது. வேற என்ன சேலஞ்ச் பண்ணலாம்னு தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க, நாங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் ஜாலியா இருக்கிற மாதிரி கமெண்ட் பண்ணுங்க. பாபுக்கு எரியுதுடாப்பா. ஓகே, பாய் மக்களே, நாங்க போயிட்டு வரோம்.